சர்ப்ரைஸ் 30 நாட்கள் 30 பொருட்கள் தினமும் ஒரு புதிய சலுகை. டே 23 சூடா சமைச்சு உடனே தட்டில் போட்டு சாப்பிடும்போது அதோட சுவையே அலாதிதான். ஆனால் காலையில் சமைச்சு மத்தியானம் டிஃபன் பாக்ஸில் போட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக மாற்றணுங்கிறதுக்காக தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டது பீ பேர்ட்ஸோட சாம்பார் ஜார். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. 2 மாடல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த 2 மாடலில் இது பார்த்தீங்கன்னா மேலே ஃபைபரில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. மேலே இது ஸ்டீலோட இருக்கும். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் 250 ml, 300 ml, 500 ml. இதோட ஆஃபர் ரேட் ஜஸ்ட் 629, 699, 799 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஆஃபர் டேட் செப்டம்பர் 23 மாலை 6 மணி முதல் செப்டம்பர் 24 மாலை 6 மணி வரை மட்டுமே. ஸோ நம்மளோட யூடியூப், இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபருக்கு செப்டம்பர் 30 ஒரு பிக் சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. ஸோ டோன்ட் மிஸ் இட். எங்கள் சேவை உங்கள் சேமிப்பு. சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸ், பர்னிச்சர்ஸ் மற்றும் பாத்திரங்கள். சூலூர் KMCH மிக அருகில், சூலூர், கோவை.